எல்லாரும் நினைக்கிறாங்க சொந்தமா பிசினஸ் பண்றவங்க எல்லாரும் ஜாலியா இருக்காங்க. அவங்க நினைச்ச நேரத்துக்கு தூங்கலாம், நினைச்ச நேரத்துக்கு சாப்பிடலாம், அவங்க எப்ப நினைக்கிறாங்களோ அப்ப வேலை செஞ்சா போதும் அப்படின்னு. ஆனா உண்மை அது கிடையாது. இவங்களால வேலைக்கு சாப்பிடவும் முடியாது, நேரத்துக்கு தூங்கவும் முடியாது. மத்தவங்க நினைக்கிற மாதிரி இவங்க நினைச்ச நேரத்துக்கெல்லாம் வேலை செய்ய மாட்டாங்க. நீங்க நினைச்சு பார்க்க முடியாத நேரத்துல எல்லாம் கூட இவங்க வேலை செய்வாங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, அவன் சொந்தமா பிசினஸ் பண்றான், அவன் யாருக்கும் கை கட்டி நின்று பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அவனே ராஜா அவனே மந்திரின்னு. அது என்னமோ உண்மைதான். ஆனா அந்த ராஜா உக்காந்துட்டு வேலை வாங்குறதுக்கு அவங்ககிட்ட வேலையாட்கள் கிடையாது. எந்த வேலையா இருந்தாலும் அந்த ராஜாவே தான் செய்யணும். அது அவ்வளவு சுலபமான விஷயம்.